ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஃபால்ஸ், சில்வர் கஸ்கட் ஃபால்ஸோட அப்பர் வியூ. இங்கேருந்து தான் அப்படியே ஸ்டார்ட் ஆகி கீழே வந்து தண்ணி போகுது. இங்கே பாருங்கள், இது ஒரு ட்ரெக்கிங் மாதிரி. இங்கெல்லாம் கீழே நாங்கள் இன்னும் போகலை, கிட்ட போகலை. நிறைய அட்டைப்பூச்சி இருக்குதான், ஸ்லிப்பரியாக வேற இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் போகலை. இதுதான் வர வழி. இது ஒரு ப்ரைவேட் வீடுங்க இருக்கிற ஸ்ட்ரீட்டு. நாங்கள் சும்மா படி இறங்கி வந்தோம், ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த ஃபால்ஸ் இருக்கிறது. ஸோ அப்படியே உங்களுக்கு பாருங்க, அப்படியே கீழே வர்றது அந்த பாயிண்ட் கீழே தான் இட் இஸ் கோயிங் அண்ட் இட் வில் ஃபால்ஸ் பெருசாக வந்து வர போர்ஷன். ஃப்ரெண்ட்ஸ், subscribe to our channel, put a like video to all our videos and kindly share our videos to your friends and family. Bye friends. Good.